என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சென்டமெண்டலில் ஒரு 10 கொஸ்டின் பார்க்க போகிறோம். 10 கொஸ்டினில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து அசர்ஷன் ரீசன் கொஸ்டின். அதில் ஃபஸ்ட் ஸ்டேட் வந்து பிளேன் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் ஆல்வேஸ் ரிசல்ட் இன் பிளேன் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெயின் சொல்கிறாங்க. பிளேன் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெஸ்னால் வந்து அது ஒரு கண்டிஷன், பிளேன் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெயின்னா அது ஒரு கண்டிஷன். பிளேன் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெஸ்னால் 2 ஸ்ட்ரெஸ் தான் வந்து இருக்கும். ஸோ 3ஆவது ஸ்ட்ரெஸ் வந்து நெக்லிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பிளேன் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெயின்னா வந்து 2 ஸ்ட்ரெயின் இருக்கும், 3ஆவது ஸ்ட்ரெயின் வந்து நெக்லிஜிபிள்னு சொல்லலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பிளேன் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் வந்து இருந்ததுன்னா பிளேன் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெயினாக வரணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் வந்து அது வரும்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃபால்ஸ். ஸோ பிளேன் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பிளேன் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெயின் வந்து வராது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது ஃபால்ஸ். ரெண்டாவது விஷயம் என்னென்னா யூனிஆக்சியல் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் வந்து ரிசல்ட் இன் த 3 டைமென்ஷனல் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெயின். ஆமாம், ஒரு பக்கம் ஸ்ட்ரெயின் கொடுக்கும்போது ஸ்ட்ரெஸ் கொடுக்கும்போது யூனிஆக்சியல் ஸ்டேட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் கொடுக்கும்போது 3 பக்கமும் தான் ஸ்ட்ரெயின் ஆகும், 3 டைமென்ஷனும் மாறும். ஸோ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் ட்ரூ. அப்போ ஏ ஃபால்ஸ் ஆர் ட்ரூ. ஆப்ஷன் டி இஸ் த ரைட் ஆன்சர். ரேடியஸ் ஆஃப் மோர் சர்க்கிள் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இட் இஸ் த மேக்ஸிமம் ஷியர் ஸ்ட்ரெஸ். மேக்ஸிமம் ஷியர்ஸ்னா σ1 - σ2/2. இப்போ இங்கே σ1க்கு பதிலாக σp1 கொடுத்துருக்காங்க, σp2 கொடுத்துருக்காங்க. அப்போ σp1 - σp2/2. அதுக்கப்புறம் அண்டர் விச் லோடிங் கண்டிஷன் மோர் சர்க்கிள் டச் த ஆரிஜின். மோர் சர்க்கிள் வந்து ஆரிஜின் டச் பண்ணோம் அண்ட் ஆஃப் த ஷியர் ஸ்ட்ரெஸ் ஆக்சிஸ் அண்ட் ஹேவிங் 1 பாசிட்டிவ் பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் இருந்தால் என்னென்னா எப்படி ஒரே ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், அப்புறம் வந்து ஆரிஜின் டச்சாக இருக்குன்னா இது வந்து யூனிஆக்சியல் டென்ஷன் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். யூனிஆக்சியல் கம்ப்ரெஷன்னா எப்படி வரும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா யூனிஆக்சியல் கம்ப்ரெஷன் வந்து இப்படி வரும். ஸோ இந்த பக்கம் தொட்டு இருக்கும் அப்படின்னா. அப்புறம் பியூர் டார்ஷனுக்கு எப்படி வரும் அப்படின்னா சென்டரில் இருக்கும். ஸோ மூணுத்துக்குமே யூனிஆக்சியல் டென்ஷன், யூனிஆக்சியல் கம்ப்ரெஷன், பியூர் டார்ஷன் தெரிஞ்சுக்கலாம். என்ன பார்க்க போகிறோம்னா கன்சிடர் ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட். 3 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 2 dimensional stress applied to a thin plate in its own plane represent the plane stress condition. plane stress conditionனா என்னென்னா அது ஒரு 2 dimensional stress கண்டிஷனு தின் பிளேட்டுக்கு அப்ளை பண்ணுறது in its own plane. ஸோ வந்து தின் பிளேட் இருக்குன்னா அது எந்த பிளேனில் இருக்கோ அந்த பிளேன்லேயே தான் வச்சுக்கிறோம் அப்படின்றாங்க தின் பிளேட்டில். ஸோ அந்த யூனிட் ஓன் பிளேன் அதுதான் பிளேன் ஸ்ட்ரெஸ் கண்டிஷன் சொல்கிறாங்க. ஸோ அது உண்மை தான். அண்டர் பிளேன் ஸ்ட்ரெஸ் கண்டிஷன் ஸ்ட்ரெயின் இன் த டைரக்ஷன் பர்பெண்டிகுலர் டு த பிளேன் இஸ் 0. ஸ்ட்ரெயின் கிடையாது, ஸ்ட்ரெயினுக்கு பதிலாக ஸ்ட்ரெஸ்ன்னு போட்டால் கரெக்ட் இந்த ஸ்டேட்மெண்ட்டு. ஸோ இது வந்து ஃபால்ஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் அண்ட் ஷியர் ஸ்ட்ரெஸ் மே அக்கர் சைமல்டேனியஸ்லி ஆன் ஏ பிளேன் அப்படி சொல்கிறோம். ஆமாம், நார்மல் அண்ட் ஷியர் ஸ்ட்ரெஸ் மே சைமல்டேனியஸ்லி ஆன் த பிளேன் சொல்கிறோம். 1 and 3 இஸ் த ரைட் ஆன்சர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் when the 2 principal stress are equal and like. ஈக்குவல் அண்ட் லைக்னா ஆல்ரெடி பார்த்துருக்கோம். மோர் சர்க்கிள் வந்து பாயிண்ட்டாக மாறும்னு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கோம். ரேடியஸ் ஆஃப் மோர் சர்க்கிளும் வந்து இதில் வந்து என்னென்னா ரிசல்டன்ட் ஸ்ட்ரெஸ் கேட்குறாங்க. ரிசல்டன்ட் ஸ்ட்ரெஸ்னால் என்னென்னா ரெண்டுத்தோட இதுதான் வந்து ரிசல்டன்ட்டு. ரிசல்டன்ட் ஸ்ட்ரெஸ்ஸும் சிக்மா தான் வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இந்த மாதிரி இருந்தால் எந்த பிளேனில் போட்டாலும் சிக்மா தானே வரும். எந்த ஆங்கிளில் பார்த்தா சிக்மா தான் வரும். ஸோ மாறவே மாதிரி இது சிக்மானா எங்கே போனாலும் சிக்மா தான். அப்போ ரிசல்டன்ட் ஸ்ட்ரெஸ் என்ன கேட்குறாங்க, சிக்மா ஈக்குவல் டு த பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ். இது வந்து இந்த என்னென்னா மோர் சர்க்கிள் வந்து பாயிண்ட்டாக மாறுற கண்டிஷன் தான் இது. மோர் சர்க்கிள் பாயிண்ட்டாக மாறுற கண்டிஷன் அப்படின்னா அப்போ ரிசல்டன்ட் ஸ்ட்ரெஸ் வந்து நமக்கு வந்து ஈக்குவல் டு த பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் அப்படி ரிசல்டன்ட் ஸ்ட்ரெஸ் ஈக்குவல் டு த பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன பார்க்க போகிறோன்னா எலிமெண்ட் ஒன்று இருக்குது. எலிமெண்ட் ஆஃப் த பாடி வந்து ஈக்குலிபிரியம் கண்டிஷனில் இருக்குது அண்டர் ஷியரிங் ஸ்ட்ரெஸ். ஷியரிங் ஸ்ட்ரெஸ் அப்போ வந்து எலிமெண்ட் ஈக்குலிபிரியத்தில் இருந்தால் அந்த ஸ்டேட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா அது பேர் தான் பியூர் ஷியர். யாராச்சும் பியூர் ஷியர்னால் என்ன டிஃபைன் பண்ண சொன்னாங்கன்னா ஒரு எலிமெண்ட் வந்து ஷியர் ஸ்ட்ரெஸ் சப்ஜெக்ட் பண்ணிவிட்டு அது ஈக்குலிபிரியம் கண்டிஷன் இருந்தால் அதுதான் பியூர் ஷியர் அப்படின்னு சொல்லுவாங்க. பியூர் ஷியர்னால் எல்லா திசையிலையும் வந்து ஷியர் மட்டும் தான் ஆக்ட் ஆகும். இது வந்து அப்வர்ட் ஆக்ட் ஆகுது, இது டவுன்வர்ட் ஆக்ட் ஆகுது. இது வந்து கவுண்டர் கிளாக் வைஸ் ஷியர் சொல்லுவாங்க. இது காம்ப்ளிமெண்ட்ரி ஷியர் வந்து கிளாக் வைஸ் ஷியராக இருக்கும். ஸோ இந்த ஷியருக்கு வந்து கவுண்டர் கிளாக் வைஸ் வந்து ஷியரு, இது வந்து கிளாக் வைஸ் ஷியரு, இது வந்து கிளாக் வைஸ் ஷியர் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஷியர் அப்படின்னு சொல்லிக்கலாம். இது வந்து ஒரு பிரின்சிபல் ஸ்ட்ரெஸ் வந்து அன்லைக்காக இருக்குது. அன்லைக்னா ஒன்று பாசிட்டிவ் நெகட்டிவ்னு இருக்குன்னு வச்சிங்களேன். அப்போ நார்மல் ரிசல்டன்ட் ஸ்ட்ரெஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்க. நார்மல் ஸ்ட்ரெஸ் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நெகட்டிவாக இருக்கும் அப்படின்றது. வெர்டிகல் ஆக்சிஸுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நெகட்டிவாக இருக்கும், ரைட் ஹேண்ட் சைடில் பாசிட்டிவாக இருக்கும். அதுதான் இப்போ நெகட்டிவ் ஆன் த லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் இதுதான் கரெக்ட் ஆன்சரு. நெகட்டிவ் ஆன் த ரைட் ஹேண்ட் சைடு அப்படின்றது வந்து தப்பு. நெகட்டிவ் ரைட் வந்து தப்பு. இங்கே தானே ரிசல்டன்ட் ஸ்ட்ரெஸ் வந்து நெகட்டிவ் வந்து எங்கே வரும் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும் அப்படின்றது. பாசிட்டிவ் ஃபார் பாயிண்ட்ஸ் அந்த சர்க்கிள் அந்த லெஃப்ட்ன்றாங்க. லெஃப்ட்டில் வந்து பாசிட்டிவாக இருக்காது. எய்தர் நெகட்டிவ் பாசிட்டிவ் வரவே வராது. ஸோ நெகட்டிவ் ஆன் த லெஃப்ட் சைடு. இது சிம்பிள். இது வந்து சிக்னிஃபிகண்ட் இல்லாத கொஷின், ஆனால் வந்து கான்செப்ட் புரிய வைக்கிற கொஷின். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மோர் சர்க்கிள் இருக்குது. மோர் சர்க்கிள் யூஸ் டு டிட்டர்மின் த ஸ்ட்ரெஸ் ஆன் த ஆப்ளிக் செக்ஷன். ஒரு ஆப்ளிக் செக்ஷனில் கண்டுபிடிக்கலாம். என்னென்ன ஸ்ட்ரெஸ்லாம் கண்டுபிடிக்கலாம்? டைரக்ட் ஸ்ட்ரெயின் tensile stress on one plane accompanied by the shear stress. Direct tensile stress in 2 mutually perpendicular direction கண்டுபிடிக்கலாம். Direct tensile stress in 2 mutually perpendicular direction accompanied by simple shear stress. ஸோ என்னென்னா
ஒரே ஒரு பிளேனில் டென்சைல் நார்மலும் ஷியரும் கண்டுபிடிக்கலாம். அப்புறம் இல்லைன்னா 2 பிளேனில் இந்த பிளேனில் இந்த பிளேன்லையும் கண்டுபிடிக்கலாம். இல்லைனா 2 பிளேனில் கண்டுபிடிச்சிட்டு அது மட்டும் இல்லாமல் ஷியரும் கண்டுபிடிக்கலான்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு நார்மலான கொஷின் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் பாடி வந்து சப்ஜெக்டட் டு எ டென்சைல் ஸ்ட்ரெஸ் எக்ஸ் இன் த பர்டிகுலர் டைரக்ஷன் அண்ட் கம்ப்ரஸஸ் ஒய் இன் த பர்டிகுலர் டைரக்ஷன். ஒரு வந்து டென்சைல் இருக்குது, இன்னொன்று கம்ப்ரஸிவ் இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அப்போனா எக்ஸ் அண்ட் ஒய் ஆர் அன்ஈக்குவல் சொல்லிட்டாங்க அந்த பிளேன் ஆஃப் மேக்ஸிமம் ஷியர் ஸ்ட்ரெஸ். மேக்ஸிமம் ஷியர் ஸ்ட்ரெஸ் தர் வில் பி எ என்னென்ன இருக்கும் மேக்ஸிமம் ஷியர் ஸ்ட்ரெஸ் பிளேனில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றப்ப நான் வந்து நினச்சேன் இந்த கொஸ்டின் பார்க்கும்போது ஒன்லி ஷியர் ஸ்ட்ரெஸ் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நார்மல் ஸ்ட்ரெஸ்ஸா, ஆல்சோ மேக்ஸிமம் நார்மல் ஸ்ட்ரெஸ்ஸா, அது மினிமம் நார்மல் ஸ்ட்ரெஸ்ஸா, மேக்ஸிமம் நார்மல் ஸ்ட்ரெஸ்ஸா, மினிமம் நார்மல் ஸ்ட்ரெஸ்ஸா, நார்மல் ஸ்ட்ரெஸ் போட்டிருக்கான். போத் நார்மல் அண்ட் ஷியரா. நான் மேக்ஸிமம் ஷியர்னா ஷியர் மட்டும் தான் இருக்கும்னு நான் நினச்சேன். இந்த கொஸ்டின் நான் தப்பு பண்ண கொஸ்டின், ஆனால் எனக்கு லைஃப்பில் மறக்கவே மறக்காது. மேக்ஸிமம் ஷியரில் வந்து போத் நார்மலும் ஷியரும் இருக்கும் அப்படின்றது தான் ஆன்சர். அது நம்ம டயக்ராமேட்டிக்காக பார்க்கும்போது புரியும். அடுத்தது மேக்ஸிமம் டான்ஜென்ஷியல் ஸ்ட்ரெஸ் ஆக்டிங் அந்த பிளேன் இன்க்ளைன்ட் டைரக்ஷன் ஆக்சியல் ஸ்ட்ரெஸ். டென்சைல் வந்துருக்கு, டென்சைல் வந்து இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஷியர் ஸ்ட்ரெஸ் கேட்குறாங்க. டென்சைல் வந்து சிக்மானா ஆட்டோமேட்டிக்காக வந்து இவன் வந்து சிக்மா பை 2 அப்படின்றதான் அர்த்தம். இவன் டென்சைல் ஸ்ட்ரெஸ் பீனா இவன் பி பை 2. இது வந்து நமக்கு டென்சைல் ஸ்ட்ரெஸ் வந்து சிக்மா அப்படின்னா ஷியர் ஸ்ட்ரெஸ் வந்து சிக்மா பை 2 அப்படின்றத ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் அதே போல் தான் இது வந்து பின்னு கொடுத்துருக்காங்க, பி பை 2.